அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணப்போவது கவிமணி தேசிய விநாயகனார் எழுதிய கடல் என்ற பாடலை பற்றி காணப்போகின்றோம். இந்த கடல் என்ற பாடலில் கடலினுடைய சிறப்பினை பற்றி விளக்குவதாக உள்ளது. இப்பொழுது நாம் பாடப்பகுதிக்குள் செல்வோம். கடல் என்ற பாடலை பாடியவர் கவிமணி தேசிய விநாயகம். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்ற பெற்றார். நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. இப்பொழுது பாடலை வாசிப்போம். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ. கடலே அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைத்தாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுளவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. இப்பொழுது இந்த பாடலில் உள்ள கடின சொல்லையும் அதற்கான பொருளையும் காண்போம். அலுப்பு, மகரம், மகிமை, புரவி, திரைகள் ஆகிய கடின சொல்லுக்கான பொருள். அலுப்பு என்றால் களைப்பு, மகரம் என்றால் மீன், மகிமை என்றால் பெருமை, புரவி என்றால் குதிரை, திரைகள் என்றால் அலைகள். இப்பொழுது கடல் என்ற பாடலுக்கான பொருள் விளக்கத்தை காண்போம். எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒலித்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு ஓய்வு என்பதே இல்லை. பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சி அளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது. எண்ணிலில்லாத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். ஆகவே உன் பெருமையெல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இலர். மீண்டும் பாடலை வாசிப்போம். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைத்தாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுளவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே.
மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வலுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. இந்த பாடலின் மூலமாக மாணவர்களை நாம் அறிந்து கொண்டது, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற வேண்டும் என்ற கருத்தினை அறிய முடிகிறது. இந்த கடல் என்ற பாடலின் மூலம் கடலின் பெருமைகளை அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் கவிமணி தேசிக விநாயகனார் எவ்வாறு இயற்கையின் மீது அன்பு கொண்டுள்ளார் என்பதை பற்றியும் அறிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் நாம் மற்றொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.